வணக்கம் நண்பா. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, உங்கள் மொபைலில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் சவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லோவாக கேட்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சவுண்டு பார் கிளிக் பண்ணி இதில் செக் பண்ணி பார்த்தீங்கனாலும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வச்சிருக்கும். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சவுண்டு வந்து லோவாக கேட்கும். அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. செட்டிங்ஸ் கிளிக் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸில் ஆப்ஸ்னு ஒன்று இருக்கும், அதை ஓப்பன் பண்ணுங்கள். கீழே வாங்க, ஆப்ஸ்னு இருக்கா, இதை ஓப்பன் பண்ணுங்கள். இல்லை இதை உங்களால் ஃபைண்ட் பண்ண முடியலன்னா மேலே சர்ச் பாக்ஸ் இருக்கும், சர்ச் பாக்ஸில் ஆப்ஸ்ன்னு சர்ச் பண்ணுங்கள். ஆப்ஸ்ன்னு சர்ச் பண்ணிங்கன்னா ஆப்ஸ் வரும். ஓகேவா? ஓகே, நீங்கள் சர்ச் பண்ணியோ இல்லை செட்டிங்ஸில் இருக்கிற ஆப்ஸையோ வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஓகே, ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபோன்லேயும் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செட்டிங்ஸ்குள்ளே எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ரீசெட் ஆப் ப்ரிஃபரன்ஸ்னு இருக்கும். இப்போ ஒரு சில மொபைலில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே ரைட் சைட் டாப் கார்னரில் 3 டாட் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இல்லைன்னா ரெட்மி, ரியல்மி இந்த மாதிரி ஃபோன் வச்சுருந்தீங்கன்னா மேனேஜ் ஆப்ஸ்னு இருக்குதுல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, இதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி வச்சிருக்க ஆப்ஸ் எல்லாம் ஷோ ஆகும். இந்த பேஜுக்கு வந்தீங்கன்னா ரைட் சைட் டாப் கார்னரில் 3 டாட் இருக்கா, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ரீசெட் ஆப் ப்ரிஃபரன்ஸ்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஷோ ஆகும். ரீசெட் ஆப் ப்ரிஃபரன்ஸ், திஸ் வில் பி ரீசெட் ஆல் ப்ரிஃபரன்ஸ் ஃபார் டிசபிள் ஆப்ஸ், டிசபிள் ஆப் நோட்டிஃபிகேஷன், டிஃபால்ட் ஆப்ஸ், பேக்ரவுண்ட் டேட்டா ரெஸ்ட்ரிக்ஷன் ஃபார் ஆப். இந்த மாதிரி காட்டி ப்ளூ கலரில் ரீசெட் ஆப்ஸ்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, நீங்கள் இதை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைலை வந்து ஒரு தடவை ரீஸ்டார்ட் பண்ணிடுங்க. ரீஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஆப்பில் உங்களுக்கு வாய்ஸ் கேட்கலையோ அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணி, இப்போ யூடியூப்னா யூடியூப் ஓப்பன் பண்ணி அதில் ஏதோ ஒரு வீடியோ ப்ளே பண்ணி பாருங்கள். இந்த ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு சால்வ் ஆகிருக்கும். ஓகே, நீங்கள் இதை பண்ணதுக்கப்புறம் வாய்ஸ் ப்ராப்ளம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சால்வ் ஆகலைன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட்வேர் ப்ராப்ளமாக இருக்கும். ஹார்ட்வேர் ப்ராப்ளம்னா ஸ்பீக்கர் ஏதாவது ப்ராப்ளம் ஆகிருக்கலாம், இல்லை ஸ்பீக்கருக்கு வர ஏதாவது ஒயர் கனெக்ஷன் இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் ஆகிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் ஆயிருந்ததுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மொபைலை வந்து சர்வீஸ் கொடுத்து தான் ரெடி பண்ண முடியும். மொபைல் சாஃப்ட்வேரில் ஏதாவது செட்டிங்ஸ் ப்ராப்ளமாக இருந்துச்சுன்னா வேணால் நீங்கள் இந்த ரீசெட் ஆப் ப்ரிஃபரன்ஸை வந்து கிளிக் பண்ணி ரீசெட் கொடுத்துட்டு ரீஸ்டார்ட் பண்ணிங்கன்னா இந்த ப்ராப்ளம் உங்களுக்கு சால்வ் ஆயிரும். இந்த ரீசெட் ஆப் ப்ரிஃபரன்ஸ் இதை பண்ணதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, சில ஆப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபோன் வாங்கினதுக்கப்புறம் இன்ஸ்டால் பண்ணியிருப்பீங்களா, அந்த ஆப்புக்குரிய பர்மிஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கட்டாக இருக்கும். இப்போது எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் இன்ஸ்டால் பண்ணியிருக்கீங்களா, வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்தீங்கன்னா காண்டாக்ட்ஸ்லாம் வெறும் நம்பராக ஷோ ஆகும், நேமு காட்டாது. ஓகே, அப்படி ஷோ ஆச்சுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பை லாங் ப்ரெஸ் பண்ணி ஆப் இன்ஃபர்மேஷன் வாங்க, அதில் ஆப் பர்மிஷன்ஸ்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, அதை கிளிக் பண்ணி இங்கே எதெல்லாம் நாட் அலவுட்னு இருக்கோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அலோவ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா காண்டாக்ட்ஸ் நாட் அலோவ் இருக்குதா, வாட்ஸ்அப்பில் அலோவ் கொடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பப்போ எது வேணுமோ அதெல்லாம் அலோவ் கொடுத்துக்குங்க. இந்த மாதிரி எல்லா ஆப்புக்கும் நீங்கள் பண்ண வேண்டியது இருக்கும் ரீசெட் ஆப் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தீங்கன்னா. ஓகேவா கைஸ்? ஓகே, இதை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஆப்பில் வந்து உங்களுக்கு ஆடியோ ஒர்க் ஆகலையோ அந்த ஆப்பில் போய் நீங்கள் வந்து வீடியோஸோ ஆடியோஸோ வந்து பார்த்திங்கன்னா ப்ளே பண்ணி பாருங்கள். ஓகே நண்பா, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய் நண்பா.